சர்ச்சில தேங்காய் கொண்டு வந்து போட்டுருக்காங்க. நான் காலையில வந்து எல்லா தேங்காயும் மொத்தமா உரிச்சு போட்டுறேன். இந்த பக்கமா போனா பாம்பு பேயி பூரான்லாம் இருக்கான். பசங்க ரொம்ப பயப்படுறாங்க. நீங்களும் கூட வந்தா உங்க டார்ச்சாவது கொடுங்க. கேட்ட ராத்திரி என் டார்ச் இருந்தா தான் நீங்க போவீங்களா? இல்ல உங்க கையில டார்ச் இருக்கு, போதாததுக்கு சில்வர் இருக்கு. அடி பின்னிடுமா, கிளம்புங்க கிளம்புங்க. கொஞ்சம் ஓடி போயிருங்க, போங்க. பயமா இருக்குல்ல, வாங்க. சங்கனாச்சேரி போயிட்டு வரீங்களா? இல்ல ஃபாதர், தையல் கடைக்கு போயிட்டு வரேன். இவளுக்கு டிரெஸ் தைக்க கொடுத்திருந்தேன். மோபன் கால் பண்ணானா? ரெண்டு மூணு நாள் ஆச்சு கால் பண்ணி இந்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஃப்ரெண்ட் போன வாரம் பொள்ளாச்சி போனப்போ அங்க பார்த்துதான் சொன்னாரு. அவனுக்கு இங்க எங்கேயாவது வேலை ரெடி ஆயிடுச்சுன்னா இங்கே வர வச்சிடலாம். நீங்க கிளம்புங்க. ஃபாதர், இந்த திருவிழா முடிஞ்சு வர முதல் ஞாயிற்றுக்கிழமை மூத்த பொண்ணுடைய நிச்சயதார்த்தத்தை முடிச்சிடலான்னு ஒரு ஐடியா. இந்த பையன் வீட்டுக்காரங்களுக்கும் அதுதான் வசதியா? அன்னைக்கு வேண்டாம், அந்த ஞாயிற்றுக்கிழமை தானே பெல்லன் என்னோட பையன் கல்யாணம் இருக்கு. ஓ, அதை உறுதி பண்ணிட்டாங்களா? ஆ, பண்ணியாச்சு. ஏசப்பா, ஆனா அந்த மனுஷன் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அப்ப சும்மா இல்ல, பெல்லன் குடும்பத்தோட வேளாங்கண்ணி போயிருக்கிறது. என்னது, வேளாங்கண்ணிக்கு போயிட்டாரு? எப்போ? நேத்து ராத்திரி பஜார்ல நான் அவரை பார்த்தேன். இனி காலையில தான் போயிருக்காங்க. அவங்க திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தான் அழைப்பில வைப்பாங்க. அப்போ இந்த தடவை திருவிழா முடிச்சாலும் தொடர்ந்து விசேஷம் தான் போல. அப்ப அப்படி பிளான் பண்ணிக்கோங்க, அடுத்து வர ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வச்சுக்கலாம். அப்புறம் கிளம்பிடுமா, அக்கறை வரைக்கும் போகணும். சாயந்தரம் பார்க்கலாம். நம்ம சவுதலா வீட்டு பக்கத்துல இருக்கிற ஸ்ட்ரீட் பல்ப மாத்துறதுக்கு சாயங்காலம் ஈபில இருந்து ஆள் வருது. இப்போ டெய்லி டியூட்டியா மாறிடுச்சு. போலாம். நீ குடிக்க ஆரம்பிச்சியா? கறி வாங்க வந்த. என்னது? கறி வாங்க வந்த. அப்பா கூப்டாரு. நல்ல பெஸ்ட் அப்பா.
வவ்வால் மாதிரி நைட்ல சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. இவன் யாரா? யாரது என்ன இங்க வராம போறாரு? ஐயோ, நமக்கு தெரியாம வேற எவ்வளவு இருக்களா? ஐயோ ஃபாதர், ஐயோ நாளைக்கு ஒரு வேலையே இல்ல. பொறுக்கே